நண்பர்களே, இந்த வால் போஸ்டரை கொஞ்சம் பாருங்களேன். ஒன்றிய கோலியாத்தை வீழ்த்த போகும் எங்கள் தாவீதே அப்படின்னு சொல்லி ஒரு வரவேற்பு போஸ்டர் அடிச்சிருக்காங்க. பைபிளில் இருக்கக்கூடிய சம்பவத்தை பேஸ் பண்ணி கட்சி தலைவரை அவங்க எப்படி வரவேற்கிறாங்க பார்த்தீங்களா? முன்னாடியெல்லாம் பைபிள் வசனங்களில் சினிமாவில் லவ் சீனுக்காக வைப்பாங்க. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்ற அந்த வசனத்தை அந்த டூயட் சமயத்தில் காதலன் காதலியை காமிக்கும்போது சொல்கிறத பார்த்துருப்போம். இன்றைக்கி நிறைய மேடை பேச்சாளர்களும் ஆண்டவர் இயேசுவை பற்றி பைபிளில் இருக்க சம்பவங்களை பற்றியெல்லாம் கோட் பண்ணி பேசுகிறாங்க. இப்போ அரசியல் கட்சிகளும் தங்களுடைய தலைவர்களை வரவேற்கிறதுக்கு பைபிள் சம்பவங்களை மேற்கோள் காட்டி அப்படி வரவேற்கிறாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக நம்ம ஆட்கள் பிரசங்கிமார்கள் தான் இன்றைக்கி பைபிள் வசனத்தை விட்டுட்டு வேறு எதையோ கோட் பண்ணி பிரசங்கம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. சிந்திப்போம் மக்களே.